என்னுடைய பேர் கிருபாவதி. இப்போ வந்து நான் கொடைக்கானலில் குட் சமாரிட்டன் சர்ச்சில் ஊழியம் செஞ்சிட்ருக்கோம். என்னுடைய கணவர் பேர் பாஸ்டர் சுரேஷ். நாங்கள் ஃபேமிலியாக ஆண்டவருக்கு ஊழியத்தை செஞ்சிட்ருக்கோம். வாலிப பருவத்தில் பார்த்திங்கன்னா என்னுடைய சபை வந்து என்னை நல்ல ஊழியத்துக்கான ஒரு அந்த பாரத்தை எனக்குள்ளே உருவாக்கி விட்டாங்க. பாஸ்டர் ஜான்ராஜ் அவங்க மூலமாக, அவங்க பாஸ்டர் அக்கா மூலமாக ஊழியம்னா என்ன அப்படிங்கிறத நான் நிறையா கற்றுக்கொண்டேன். அப்போ பார்த்திங்கன்னா என்னுடைய காலேஜ் லைஃப் நான் படிக்க போகும்போது எங்கள் அப்பா வந்து என்னை ஐஏஎஸ்க்கு தான் படிக்கணும்னு சொல்லி யூனிவர்சிட்டியில், காந்திகிராம யூனிவர்சிட்டியில் சேர்த்து விட்டாங்க. உள்ளே போகும்போது நான் பயங்கர எய்மோடு போனேன், நம்ம வெளில வரும்போது ஐஏஎஸ்ஸாக தான் வரணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா வாலிபர்களை குறித்ததான ஒரு பாரம் என்னுடைய மனதை வந்து பயங்கரமாக அழுத்தியது. ஏன்னா அந்த ஆத்துமாக்களை குறித்ததான, வாலிபர்களை குறித்ததான பாரம் என்னுடைய இருதயத்தில் அழுத்தி கொண்டு இருந்ததுனால எப்படியாவது நம்ம ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு பயங்கர வாஞ்சை வந்தது. கல்லூரியை விட்டு வெளில வரும்போதே நான் கல்லூரி நாட்களிலேயே ஒரு 30 பிள்ளைங்களை நான் ஆண்டவருக்குள்ளே நடத்தி எங்கள் சபைக்கு நான் கூட்டிகிட்டு போவேன். அப்போது அவங்க எல்லாமே நிறைய பிராமணர் குடும்பத்தில் இருந்த பிள்ளைங்க கூட ஆண்டவர் தான் மெய்யான தேவன்றதை அறிந்து கொண்டு அநேக பிள்ளைகள் ஆண்டவருக்குள்ளாக அவங்க ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு ஆண்டவர் உதவி செஞ்சார். அதில் எத்தனையோ பிள்ளைங்க இப்போ வரைக்கும் ஆண்டவருக்காக அவங்க மேரேஜ் பண்ணி போனப்போ கூட ஆண்டவருக்காக அவங்க இன்னும் வைராக்கியமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு பார்த்திங்கன்னா இப்போயும் என்னோடய ஃப்ரெண்டு தான். அவள் ஹிந்து பேக்ரவுண்ட்லேருந்து வந்த பொண்ணு தான். ஆனாலும் அவள் ஆண்டவரை அறிந்து கொண்டு ஒரு நல்ல ஒரு வேலையில் இருந்தாள். திடீர்னு எனக்கு ஃபோன் போட்டு நானும் ஊழியம் செய்யணும்னு எனக்குள்ளே ஒரு பெரிய ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லி அவளுக்குள்ளேயே அந்த தாக்கத்தை ஆண்டவர் உண்டு பண்ணினார். இப்போ அவங்களும் கூட ராமேஸ்வரத்தில் பாஸ்டர் ஜேம்ஸ் அவங்கள மேரேஜ் பண்ணி, அவள் பேர் வந்து செல்லத்தமிழ். இப்போது ஆண்டவருக்காக அவங்க ஃபேமிலியாக ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போது எங்கள் சபையில் பார்த்திங்கன்னா நான் ஃப்யூச்சருக்காக அழுது ஜோம் பண்ணிகிட்டு இருக்கும்போது எங்கள் சர்ச்சுக்கு ஒரு பாஸ்டர் வந்து தீர்க்க தரிசனமாக சொன்னார், ஃப்யூச்சருக்காக ஜோம் பண்ணிகிட்ருக்க சகோதரி, உனக்கு மலை பிரதேசத்துலேருந்து தான் துணை வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் அதுக்காக ஜோம் பண்ணப்போ ஆண்டவர் அதிகாலையில் 3 மணிக்கு என்னோட பேசினார். உண்மை உள்ளொன்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு நான் உன்னை அழைச்சிருக்கிறேன்னு சர்டிஃபிகேட் கொடுத்த மாதிரி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஆண்டவர் மலை பிரதேசத்துலேருந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வந்தாங்க, மாப்பிள்ளை பார்க்க வந்தாங்க, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஊழியக்காரர், நான் எப்படியெல்லாம் ஜோம் பண்ணணும் அதுக்கேற்ற மாதிரி ஏசப்பா எனக்கு நல்ல ஊழியக்காரர் ஆண்டவர் கொடுத்தாரு. நல்ல ஆண்டவருக்காக வைராக்கியமாக, பரிசுத்தமாக, ஆத்ம பாரத்தோடு ஊழியம் செய்கிற நல்ல ஒரு கணவனை எனக்கு ஆண்டவர் கொடுத்தாரு. இன்றைக்கி மலை பிரதேசத்தில் கொடைக்கானல் பட்டணத்தில் குட் சமாரிட்டன் சர்ச்சில் நாங்கள் ஊழியம் செய்து கொண்டு வருகிறோம். வாலிப பிள்ளைகள் இந்த நாட்களில் வீணாய் உங்கள் வாழ்க்கையை கழித்து விடாதபடி ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும்படி உங்களை ஒப்பு கொடுங்க. ஏசையாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், எமது காரியமாக யார் போவான்னு சொல்லும்போது இதோ இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய பாரத்தை சுமந்து ஊழியத்தை செய்யும்படி அர்ப்பணித்த ஏசையாவை போல நீங்களும் உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்கு அர்ப்பணிப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும். தேவன் செய்த அந்த பெரிய நன்மைக்காக தேவனுக்கு நன்றி சொல்லி இந்த சாட்சியை முடிக்கிறேன். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக.